ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, மிஷினில் வந்து சவுண்டு வந்து வித்தியாசமாக வருது. சவுண்டு வித்தியாசமாக வந்ததால் மெயின்டெனன்ஸ் பண்ணலை. மாதம் ஒரு டைம் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். அப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த இதை கலட்டி இதில் ஸ்பாஞ்ச் இருக்கும், அதில் போடுவோம். அதே மாதிரி பேக் சைடும் கலட்டி போடுவோம். இப்போ சவுண்டு நாய்ஸ் வந்து வித்தியாசமாக சவுண்டு கேட்டதால் கிரீஸ் போட சொல்லியிருக்கிறாங்க. நானே மிஷின் வாங்கினவங்கள்ட்ட கேட்டேன். அது வந்து லூப்ரிகேஷன் சவுண்டாக தான் இருக்கும்க்கா, நீங்கள் வந்து கிரீஸ் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு சரி அதை உங்களுக்கு காட்டுவோம் அப்படிங்கிறதால எடுத்துருக்குறேன். இப்போ இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த சைடு பென்ட்ரைவ் பாருங்கள், பென்ட்ரைவ் எல்லாத்தையுமே நான் உருவிட்டேன். பென்ட்ரைவ் உருவிட்டேன், பிளக்கையும் உருவி வச்சு அங்கே உள்ள பிளக்கையும் மெயின் பிளக்கையும் உருவிடுங்க. உருவிட்டு மெயின் பிளக்கையும் உருவிட்டு நம்ம ஒன்றுமே செய்ய வேண்டாம். இந்த பார்த்தீங்களா, அப்படியே நம்ம இதை எடுத்துகிற ஸ்டாண்டை எடுத்துடலாம். ஸ்டாண்டை எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு இதில் சைடில் பிளக்கை கழட்டி விட்ருங்க. சுவிட்ச் ஆஃபில் இருக்கட்டும், பென் ட்ரைவையும் கழட்டிடுங்க. எல்லாத்தையும் கழட்டிட்டு இல்லை, இதில் சைடில் ஒரு 6 ஸ்க்ரூ இருக்கும், இதையும் கழட்டிக்கோங்க. ஃபுல்லாக 4 கீழே உங்களுக்கு இப்போ 6ஐயும் கழட்டிட்டு அப்புறமா காமிக்கிறேன். பாஸ் பண்ணிடுறேன். இதை எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து டஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஆயிலாகி டஸ்ட் எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல தான் பாருங்கள் ஃபுல்லாக இருக்குது. எனக்கு த்ரெட் கட்டிங் வந்து கம்மியாக தான் இருக்குது. இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு லைட்டாக தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அங்கங்கே கொஞ்சம் நான் அப்பப்போ டெய்லி இல்லாமலாம் பாபின் வந்து 2 நாளைக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிவிடுவேன். இந்த ஆயில் பாருங்கள், எக்ஸஸாக ஊற்றின ஆயில் ஃபுல்லாக இந்த இடத்துல வந்து சைடில் வந்து இதாக இருக்குது, தெரியுதுன்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு வந்து எக்ஸஸாக ஆயில் வந்துருச்சு அப்படின்னாலும் கூட இந்த இடத்துலலாம் பாருங்கள் ஃபுல்லாக எல்லோ கலரில் தெரியுதா. இப்போ நாங்கள் வந்து ஃபுல்லாக இந்த இதில் எல்லாம் பாருங்கள் டஸ்ட் நல்லா தெரியும். இந்த இடம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு பார்த்தீங்களா. இப்போ உங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் எடுத்து காட்டுறேன். இந்த இடம் பாருங்கள், டஸ்ட்டு எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துல அங்கே மேலே மட்டும் பாபின் மட்டும் அடிக்கடி நான் க்ளீன் பண்ணிவிடுவேன். இங்கே க்ளீன் பண்ணலை. க்ளீன் பண்ணி இங்கே 2 months ஆகிட்டு நினைக்கிறேன். இப்போ ஒரு 1 month போயிருக்கோம். இப்போ எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னா, இதில் வந்து எனக்கு சவுண்டு ராடு வந்து இந்த மூவிங் இது பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த இது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து எனக்கு உள்ளே வந்து லூப்ரிகேஷன் இல்லாமல் சவுண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக கேட்குது. இந்த இடத்துல இந்த சைடில் நம்மளுக்கு வரும் இது மூவ் ஆகும் பார்த்தீங்களா, இந்த இது மிஷின் மூவ் ஆகுற இடத்துல நம்மளுக்கு அதிகமாக கேட்குது. இப்போது இதுதான் சென்சாரில் வந்து நம்ம இப்போ எதுவும் பற்றாமல் இருக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு கிளாத்தை நல்லா க்ளீன் கிளாத்தை வந்து நம்ம உள்ளே வந்து மூடி வச்சுருவோம். மூடி வச்சுட்டு ஃபுல்லாக இதை வந்து க்ளீன் பண்ணுவோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துல ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஒர்க் பார்த்தீங்களா, இதை நம்ம முன்னாடியும் சைடில் ஓப்பன் பண்ணிவிட்டு அதையும் க்ளீன் பண்ணி விட்டுக்கிடுவோம். ஃபஸ்ட்டு இப்போ ரஃபாக நம்ம இதை வந்து க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு வேறு எங்கேயும் இல்லை. அதே மாதிரி இந்த இதில் பாருங்கள், ராடில் எனக்கு வந்து நான் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். எனக்கு ஆயில் கொஞ்சம் கூட இல்லை. இந்த ராடுலேயும் எனக்கு ஆயில் கையில் கொஞ்சம் கூட கிரீஸ் கொஞ்சம் கூட இல்லை. பாருங்கள், ஆயில் கொஞ்சம் கூட இல்லை.
அப்போ இந்த இடத்துல நம்ம வந்து வேசலின் இருந்ததுன்னா வேசலின் தேய்ச்சி விட்டுக்கோங்க. வேசலின் மட்டும் போதும், வேறு எதுவும் தேய்க்க வேண்டாம். இதை இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு, எனக்கு அந்த இடத்துல மட்டும்தான் லைட்டாக இருந்துச்சு, மற்றபடி வேறு எங்கேயும் இல்லை. இந்த ஸ்பாஞ்ச் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்பாஞ்சு தொட்டு பாருங்கள். மேலே ஒரு ஸ்பாஞ்ச் இருக்கும், இதை இருக்கு பாருங்கள், ஒரு ஸ்பாஞ்ச் இருக்குது, இதை தொட்டு பாருங்கள். இதில் எனக்கு வந்து லைட்டாக தான் ஆயில், ரொம்ப இதாக இல்லை, வெட்டாக தான் இருக்குது. அதில் ஆயில் போடணும். அதே மாதிரி இங்கே ஒரு ஸ்பாஞ்ச் இருக்குதா, இங்கே ஒரு ஸ்பாஞ்ச் இருக்குது, இந்த இடத்துல ஒரு ஸ்பாஞ்ச் உண்டு. நான் இதை மறைச்சதால இது பண்ணுறேன். இந்த இடத்துல ஒரு ஸ்பாஞ்ச் உண்டு. இந்த ஸ்பாஞ்ச்லேயும் பாருங்கள், இதில் லைட்டாக கொஞ்சம் ஆயில் இருக்குது, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு இது ஃபுல்லாக இது பண்ணணும். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் உள்ள இந்த தட்டை நம்ம வந்து இந்த இடத்துல உள்ள தட்டை நம்ம எடுக்க போகிறோம். இந்த இது இந்த இந்த ராடில் நம்ம க்ரீஸ் தரணும். இதில் பாருங்கள் இருக்குது, ஆனால் ஏன் வந்து எனக்கு சவுண்டு கேட்டுச்சுன்னு தெரில. இதில் ஓரளவுக்கு க்ரீஸ் இருக்குது, அதனால் ஏதாவது டஸ்ட் இருந்தால் கூட வேலை செய்யாதுன்னு சொன்னாங்க. டஸ்ட்டை வந்து க்ளீன் பண்ணிவிடுவோம். இப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல ஒரு ராடு இருக்குது பாருங்க, இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒயிட் மாதிரி இருக்கும், ஒயிட்டுக்கு மேலே ஒரு ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்க்ரூவை கழட்டுங்க. இதை வந்து மெல்ல கழட்டிக்கோங்க. கழட்டுற கையோட இந்த நட்டையும் பத்திரமா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? நட்டையும் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு வேசர் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த நட்டோட சேர்ந்தது தான் இருக்குது. இதை தனியாக பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. எந்தெந்த ஸ்க்ரூவை எந்த இடத்துல மாட்டணும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இப்போ இந்த இடத்த வந்து லைட்டாக வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணும். அதுக்கு முன்னாடி அதே போல் இந்த இடத்துல ஒரு நாபு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நாபையும் லைட்டாக தூக்கி விடுங்க. தூக்கி விட்டோம்னா மூடி கலண்டுரும். இந்த இடத்துல மூடி இருக்கும், மூடி கலண்டுரும். இப்போ இதுக்குள்ளே இருக்கிற நட்டையும் கலட்டிக்கோங்க. இப்போ நான் காமிச்சேன், அதுக்குள்ளே இருக்கிற நட்டையும் கலட்டிக்கோங்க. இதை ஃபுல்லாக கழட்டி எடுத்துருங்க. இதோட கேஸு எல்லாத்தையும் எடுத்துருங்க. கேஸு பாபின் இது இருந்தாலும் சரி, ஓகே, எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த இடத்தையும் க்ளீன் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இப்போ பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். இதில் பாருங்கள், த்ரெட்டு வந்து பாருங்கள், த்ரெட் வந்து அங்கே த்ரெட் இருக்குது, இது பார்த்தீங்களா? இதை க்ளீன் பண்ணிக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபுல்லாக எடுத்து இது பாருங்கள். இது வந்து நம்ம ஃபோம் ஷீட்டில் உள்ளது தான். ஃபோம் ஷீட்டு பேப்பர் வைக்கிறோம் பார்த்தீங்களா, ஃபோமு, அதோட டஸ்ட்டு தான் இது. இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சைடு ஸ்க்ரூவையும் கழட்டிட்டு, இந்த சைடில் ஒரு ஸ்க்ரூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடு ஸ்க்ரூவையும் கழட்டிடுறோம். கழட்டிட்டு எடுத்தீங்க அப்படின்னா வந்துடும். அதோட ஆணியும் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் பாருங்கள், த்ரெட் கட்டர் பக்கத்தில் எவ்வளோ வந்து ஃபுல்லாக இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், டஸ்ட் இருக்குது, எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். எவ்வளோ டஸ்ட்டும் உள்ள அந்த த்ரெட்டு கட்டுற பக்கத்தில் தான் இருக்குது.
மெயினாக இதுக்கு வந்து டஸ்ட்டு வந்து சேரவே கூடாது. மெயின் கட்டுற கடையில் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு. சேரவே கூடாது. இது லைட்டாக வந்து நம்ம மேனுவலாக வந்து சுற்றிக்கலாம். இது வந்து கட்டர் தான். இப்படி மேனுவலாக பண்ணுற போது உங்களுக்கு இந்த மேனுவலாக பண்ணுற போது இந்த இடத்துல எல்லாம் ஏதாவது டஸ்ட் இருந்தது அப்படின்னா எடுத்து விட்டுக்கலாம். நம்ம இந்த இடத்துல வேஸ்லின் மட்டும்தான் மேனுவலாக வந்து இதை வந்து இந்த ஸ்க்ரூ இருக்குது பார்த்திங்களா, இந்த ஸ்க்ரூ இதுதான் கட்டரு. இதை லைட்டாக நம்ம எடுத்து விட்டுட்டு இந்த இடத்துல நம்மளுக்கு ஏதாவது டஸ்ட் இருந்தது இந்த இதில் இருக்கு பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். சின்னதாக நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த இடத்துல சின்னதாக இது தெரியுது பாருங்கள், க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துலையும் இந்த இடத்துல நூல் மாட்டியிருக்கு, தெரியுதா? பாருங்கள், நூல் மாட்டியிருக்கு, கட்டரில் நூல் மாட்டியிருக்கு. இப்படி கட்டரில் மாட்டியிருக்கிற போது நம்மளுக்கு வந்து கட்டிங் வந்து சரியாக கட் ஆகாது. அதையும் நல்லா வந்து இது பண்ணி தொடச்சி விட்டுக்கோங்க. தொடச்சி விட்டுட்டு நல்லா தொடச்சி விட்டுட்டு எடுத்துருங்க. இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா, இப்போ மறுபடியும் நம்ம என்ன செய்கிறோம், இதை நல்லா பார்த்து வைங்க. குக்கரை வைக்கிற போது பார்த்து வைங்க. வச்சுட்டு இப்போ இந்த இதில் கழட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, கலட்டினதை இப்போ நம்ம இந்த இடத்துல ஸ்க்ரூவை கழட்டிட்டோம். கழட்டினதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒயிட் பிளேடு தெரியுது பார்த்தீங்களா, ஒயிட்டாக தெரியுது பார்த்தீங்களா, ஒயிட்டாக தெரிகிறத லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது துண்டாக வந்துடுச்சு பார்த்தீங்களா, இது துண்டாக வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணுங்கள், மறுபடியும் நேராக வச்சுக்கோங்க. இது ஒரு சென்சார், ஓகேங்களா. சவுண்டுக்கு காரணம் என்ன பார்த்தீங்களா, இதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன். நான் இது வரைக்கும் இந்த ராடை நான் க்ளீன் பண்ணதே இல்லை. நான் இந்த ராடை எடுத்து இதில் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி இதில் க்ளீன் பண்ணியிருக்கிறேன். இதை க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இப்போ சவுண்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதுக்கு தெரியுதுங்க. பாருங்கள், இவ்வளோ டஸ்ட் இருக்குது. இவ்வளோ டஸ்ட் இருந்ததுன்னா எப்படி அது மூவ் ஆகிற போது ஃப்ளெக்சிபிளாக இருக்காது. அது போய் அந்த இது தட்டுறதால நம்மளுக்கு சவுண்டு கேட்டிருக்கு. இதில் ஃபுல்லாக இப்போ தொடச்சி விட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் கார்னரில் பாருங்கள், இந்த இடத்துலையும் கார்னரில் நம்மளுக்கு டஸ்ட் அடைஞ்சிருக்கு. உங்களுக்கு காட்டுறேன், தெரியுதா எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு பார்த்தீங்களா. ஆக்சுவலாக நான் இந்த இதை வந்து இந்த பாட்டை நான் இது வரைக்கும் கழட்டினது கிடையாது, இதை கழட்டி பார்த்தது கிடையாது. இப்போ எனக்கு சவுண்டு வந்ததால் மட்டும்தான் நான் அவர்கிட்ட கேட்டதால் அதுலேயும் நம்ம பண்ணணும்க்கா அப்படின்னாப்புல. அப்போ இதை ஃபுல்லாக இது பண்ணிக்கோங்க. இதில் இது வந்து எப்போவும் வெட்டாக தான் இருக்கும், நம்மளுக்கு லைட்டாக வெட்டாக தான் இருக்குது. அது இடையில என்ன இருக்குன்னா, இந்த நூல் ஃபுல்லாக நம்மளுக்கு சேர்ந்துருந்ததால் வந்து நம்மளுக்கு வந்து அந்த சவுண்டு கேட்டுருது. இப்போ இதை கழட்டியாச்சு. அதே போல் இதில் வந்து இந்த சைடு ஒரு நட்டும் இதில் வந்து இந்த சைடில் ஒரு நட்டு இருக்கும். இந்த நம்ம மூவ் ஆகுது பார்த்திங்களா, நம்ம ஃப்ரேம் வைக்கிறோம் பார்த்திங்களா, அந்த ஃப்ரேமில் இந்த சைடு ஒரு நட்டு இருக்கும். பேக் சைடு வந்தீங்க அப்படின்னா இந்த சைடு ஒரு நட்டு இருக்கும். இதை ரெண்டையும் நம்ம வந்து பேக் சைடில் இந்த சைடில் ஒரு நட்டு இருக்கும். இதை ரெண்டையும் நம்ம வந்து கழட்டிட்டு காட்டுறேன். இப்போ இதை எடுத்தாச்சு. இதை நான் எடுத்துட்டேன். இதில் பாருங்கள், இதில் ஒரு ஸ்பாஞ்ச் உண்டு. இது நம்ம ஆல்ரெடி நம்ம ஆயில் போட்டதால்
நம்ம இந்த ஸ்பான்ஸை நான் அடிக்கடி நான் எடுத்து ஆயில் போட்டிருக்கிறேன், அதனால் ஆயில் இருக்குது. இதுலேயும் லூப்ரிகேஷன் இந்த இடத்துல வந்து இருக்குது. அதனால் நம்மளுக்கு வந்து இதில் ஃபால்ட்டு கிடையாது, நம்மளுக்கு இதில் தான் ஃபால்ட்டு. இந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து நூல் வந்து தேங்கி இருந்திருக்கு. அதனால் இதில் தான் இது இருக்குது. இதை க்ளீன் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் இது திறந்துக்கும் போதே எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிடுங்க. டஸ்ட்டாக சின்ன சின்ன டஸ்ட்டு தான் இருக்கும். இங்கே பாருங்கள், டஸ்ட் இருக்குது. இந்த இடத்த ஃபுல்லாக நம்ம எல்லா இடத்தையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணிடுறோம். ஏன்னா மறுபடியும் இது என்னைக்கு கழட்டுறோன்னு தெரில. ஏன்னா மந்த்லி ஒன்ஸ் நம்ம வந்து கழட்டியே ஆகணும். இதில் பாருங்கள், காட்டன் துணி வச்சு ஃபுல்லாக வந்து துடைச்சிருங்க. சென்சாரில் கையை வச்சிடாதீங்க. சென்சார் வந்து நம்ம இது பண்ண வேண்டாம். இப்போ நம்ம கொஞ்சோண்டு வேசலின் எடுத்துக்கிட்டோம். வேசலின் எடுத்துகிட்டு இப்போ கொஞ்சோண்டு வேசலின் எடுத்துருக்கேன். வேசலின் எடுத்துகிட்டு நம்ம லூப்ரிகன்ஸ்க்காக ஃபுல்லாக நம்ம இந்த ராடில் ஃபுல்லாக தடவி விட்டுருவோம். ராடில் ஃபுல்லாக தடவி விட்டுருங்க. தடவி விட்டுட்டு அதே மாதிரி நம்மளுக்கு இந்த இதுலேயும் இந்த ராடு இருக்குது பார்த்திங்களா, இந்த ராடுலையும் தடவி விட்டுருங்க. இப்போ நீங்கள் நவட்டி பார்க்கலாம். நவட்டுது பார்த்தீங்களா, நவளுதா? இங்கே பாருங்கள். இப்போ நவட்ட உடனே இந்த இடத்துல நம்ம போட்ட வேசலின் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக வந்து ஜெல் மாதிரி ஆகி கருப்பாகிடுச்சு பாருங்கள். வேசலின் துண்டாக வந்துடுச்சு. இருந்தாலும் நம்ம ஒரு ஃபுல்லாக ஒரு நவட்டு நவட்டிடுறோம். இந்த இடத்துலையும் கொஞ்சம் டஸ்ட் இருக்குது, அதையும் க்ளீன் பண்ணிடலாம். ஃபுல்லாக நகட்டிட்டு இந்த சைடு பாருங்கள், இந்த சைடும் டஸ்ட் இருக்குது தெரியுதா? இந்த இடத்துல தெரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த சென்சருக்கு பின்னாடி தெரியுதா? இதையும் க்ளீன் பண்ணிடுங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நம்ம இதை வந்து இப்போ வந்து நவட்டியிருக்கோம், அந்த ராடை ஃபுல்லாக நவட்டிட்டோம். பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. அப்போ இந்த இடத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி விட்ருங்க. இதுதான் மூவ் ஆகி போகிற ஸ்பேஸு, இது அங்கிட்டு இங்கிட்டும் போகிறது ஸ்பேஸு. அப்போ இதில் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிடுங்க. அந்த சைடு க்ளீன் பண்ணோம். அதே மாதிரி ராடை நவுட்டிட்டு இந்த சைடும் க்ளீன் பண்ணிவிடுங்க. இப்போ அம்மா அதில் எப்படி அந்த சைடு அப்ளை பண்ணோமோ அதே மாதிரி இந்த சைடும் கொஞ்சம் க்ளீன்னா வேசலின் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு இதை மூவ் பண்ணுங்க. அந்த இடத்துல வந்தோடனே இந்த இடத்துல உள்ளது கொஞ்சம் கொஞ்சம் அது உள்ள டஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வருது. இவ்வளோதான். நம்ம இப்போ இதை வந்து வேசலின் ஃபுல்லாக போட்டாச்சு. இந்த இடத்துல கொஞ்சம் அது சுற்றுற இடம் பார்த்திங்களா, இந்த இடத்துல லைட்டாக இது பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு இந்த ராடை இப்படி நவுட்டுங்க.
நவுட்டிட்டு அது பொசிஷன் கொண்டு வந்துடுங்க. இதை கம்பல்சரியாக மந்த்லி ஒன்ஸோ 1.5 மாதத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரியாக பண்ணுங்கள். சரிங்களா? பண்ணுற போது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள், கையில் இதுலேயும் இடிச்சிடாமல். அதே போல் இந்த கட்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல நம்ம எதையுமே அப்ளை பண்ண வேண்டாம். இந்த கட்டரை வந்து நவுட்டி விட்டுக்கோங்க. இப்படி நவுட்டி விட்டுட்டு இந்த இடத்துல கொஞ்சோண்டு வேசலின் மட்டும் போட்டு விட்ருங்க. போட்டுட்டு இழுத்து விட்டுருங்க. இது எதுக்குன்னா ஃப்ளெக்சிபிளாக வந்து கட் பண்ணுறது வந்து நம்ம போகும்போது ஃப்ளெக்சிபிளாக கட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அதில் ஆயில் எதுவும் போடக்கூடாது. அதனால் அந்த வேசலினை போட்டுட்டு நம்ம அந்த பக்கம் இந்த பக்கம் தள்ளி பார்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ எல்லாம் முடிச்சாச்சு. கீழே ஃபுல்லாக முடிச்சிட்டோம். நம்ம இந்த கீழே பார்ட்ஸு எல்லா பார்ட்ஸையும் முடிச்சிட்டோம். இப்போ மேலே பார்ட்ஸு நம்ம இந்த இதை கழட்ட போகிறோம். இதை கழட்டுறதுக்கு நம்மளுக்கு ஸ்க்ரூ ட்ரைவரில் பின்னாடி ஒரு நட்டு இருக்கும். பின்னாடி உள்ள நட்டை கழட்டிடுங்க. நட்டெல்லாம் நான் மறுபடியும் சொல்கிறேன். நட்டெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. எது எது இந்த இடத்துல போடணும் அப்படிங்கிறத நட்டை பத்திரமா வச்சுக்கோங்க. இதை லைட்டாக தூக்கி விடுங்க. தூக்கிட்டு தூக்கிட்டு இருந்தால் வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்துடும். இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம இங்கே சைடில் தூக்கி இந்த இது நம்ம இது பண்ணுவோம் பார்த்தீங்களா, தூக்கி பாருங்கள். இந்த இடத்துல ராடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல எதுவும் டஸ்ட் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த இடம் பாருங்கள், இந்த இடம், இந்த இடத்துல வந்து நம்ம இப்போ மூவ் ஆகுற போது பாருங்கள் டஸ்ட் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதில் லைட்டாக கோர்த்துருக்கு பாருங்கள். இந்த இடத்துல உள்ள எல்லாம் எடுத்துட்டு இந்த இடத்துல கொஞ்சம் கார்னரில் வரும், தொடச்சி விட்டுக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இந்த த்ரெட்டு கட்டர் பாருங்கள். சரி, நம்ம ஆட்டோமேட்டிக் த்ரெட்டர் வந்து ஃபுல்லாக தொடச்சி விட்டுக்கோங்க. இது வந்து இது நல்லா பார்த்தீங்களா, இது வந்து ஸ்ப்ரிங்கு மட்டும்தான். நம்ம எடுத்தோன்னா கீழே எடுத்தால் வரும், மேலே எடுத்தால் போகும். பாருங்கள், ஸ்ப்ரிங் மட்டும்தான் இருக்குது. இது வந்து நம்ம த்ரெட்டு மாட்டுற இடம். இதை நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு இந்த இடத்த லைட்டாக க்ளீன் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த இதில் எதுவும் நூல் இருக்கான்னு பார்த்துட்டு க்ளீன் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக தொடச்சி விட்ருங்க. தொடச்சி விட்டுட்டு இந்த ராடு இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுக்கு இந்த மூவபிள் ஆகுதுல்ல, சைடில் வந்து நீடில் வந்து மூவபிள் ஆகுது பார்த்தீங்களா, இந்த மூவபிள் ராடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ராடில் லைட்டாக க்ரீஸ் அப்ளை பண்ணுங்கள். க்ரீஸ் அப்ளை பண்ணிடுங்க. அவ்வளோதான். இவ்வளோதாங்க மெயின்டெனன்ஸு. நம்ம வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, இது மட்டும்தான் மெயின்டெனன்ஸு. இப்போ இந்த இடத்துல இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு மைனஸ் ப்ளஸ் ஸ்க்ரூ தெரியுதா,
இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ தெரியுது பார்த்தீங்களா? இந்த இடத்துல ஒரு ஸ்க்ரூ தெரியுது பார்த்தீங்களா? சப்போஸ் டென்ஷன் வந்து நம்மளுக்கு சரியாக வேலை செய்யல, நம்மளுக்கு வந்து கீழே பாபின் த்ரெட் வந்து நம்மளுக்கு மேலே தெரியுது அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த டயத்தில் நம்ம எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணிட்டோம் அப்படின்னா, அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு நம்மளுக்கு பண்ணியும் நம்மளுக்கு சரி வரல அப்படிங்கிற போது இந்த ஸ்க்ரூவை வந்து நம்ம இது பண்ண டைட் பண்ணுங்கள். டைட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாபின் த்ரெட் கீழே உள்ள த்ரெட்டு மேலே தெரிகிறது கம்மியாகும். அதே மாதிரி நம்ம லூஸ் பண்ணோம்னா நம்ம லூஸாக இருக்கிற த்ரெட்டு வந்து நம்ம சப்போஸ் லூஸாக இருக்குது, மேலே த்ரெட்டு வந்து லூஸாக வருது, நம்மளுக்கு கீழே எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணி செட்டிங்ஸில் கீழே இந்த மிஷினில் எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமும் நம்மளுக்கு இந்த பாபின் கேஸ் வரும் பார்த்தீங்களா? பாபின் கேஸ்லேயே நம்ம வந்து எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த பாபின் கேஸில் வரும் பார்த்தீங்களா? இந்த பாபின் கேஸ்லேயே வந்து எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சரி வரல அப்படின்னா இந்த இதில் நீங்கள் வந்து போய் டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணலாம், லூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம ஆயில் ஊற்றுற இடம் இதுதான் பாருங்கள், தெரியும் நினைக்கிறேன். ஆயில் இந்த இடத்துல நம்ம ஊற்றுறோம், இந்த ஸ்பாஞ்ச் வழியாக வந்து தான் இங்கே வருது. இந்த இடம் பாருங்கள் கொஞ்சம் நம்ம ஆயிலியாக இருக்கும் நம்ம ஊற்றின இடம். ஓகேண்ணா, இவ்வளோ தான். இப்போ நம்ம இந்த இடத்துலலாம் க்ரீஸ் போட்டாச்சு, ஃபுல்லாக போட்டாச்சு. இப்போ பேக் சைடு எடுத்துகிட்டு நம்ம க்ரீஸ் போட்டுட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். என்னோட நவட்டி பார்த்துக்கோங்க, இதை வந்து மூவ் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இதையும் மூவ் பண்ணி பார்த்துக்கோங்க. பண்ணியாச்சு. ஆயில் இந்த ஸ்பாஞ்சில் லைட்டாக ஒரு ட்ராப்ஸ், ஏற்கனவே எனக்கு ஆயில் இருக்குது பாருங்கள், தொட்டு பார்த்தா ஆயில் இருக்குது, அதனால் தேவையில்லை, வேணும்னா மட்டும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பேக்கில் இப்போ நம்ம இதை ஃப்ரண்ட்டை வந்து கவர் பண்ணிடுவோம். நம்ம கரெக்டாக செட் பண்ணுங்கள். இந்த இடத்துல நம்ம கரெக்டாக பார்த்து பண்ணிடுங்க. இந்த இடத்துல உள்ள இதை வந்து கரெக்டாக உள்ள தட்டிடுங்க. இது வந்து சப்போஸ் உங்களுக்கு இப்படி வச்சுட்டு பண்ண முடியல அப்படின்னா நெட்டு வாக்கில் நெட்டுக்கு வச்சுட்டு கூட பண்ணிடலாம். இப்போ திருப்பிடலாம். இந்த இடம் வந்து கரெக்டாக ஃப்ளாட்டாக வருதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் முன்ன பின்ன வரும், அதை கரெக்டாக செட் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக செட் ஆகிடுச்சின்னு அர்த்தம். செட் ஆகிட்டு அதே மாதிரி இந்த நட்டும் பாருங்கள், இந்த இடத்துல 2 நட்டு வரணும். இந்த இடத்துல ஒரு நட்டும் இந்த இடத்துல ஒரு நட்டும் வரணும். கரெக்டாக வந்து நட்டில் போய் விழணும். நம்ம அதை வந்து அப்புறம் பார்ப்போம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து அதோட நட்டை எடுத்து நம்ம மாட்டிடுவோம். இந்த இடத்துல நம்ம நட்டு ஃபஸ்ட்டு கழட்டணும் பார்த்தீங்களா? இந்த இடத்துல நம்ம நட்டை கழட்டணும் பார்த்தீங்களா? இந்த இடத்துல கரெக்டாக வந்து நட்டை போட்டு விட்ருவோம். நம்ம மேலே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். நட்டை டைட் பண்ணியாச்சு. இப்போ
இதை ஃபுல்லாக நல்லா தரவாக க்ளீன் பண்ணிவிடுங்க. இதில் எதையும் கை வைக்காதீங்க. இது ஃபுல்லாக நம்ம வந்து இதில் எதையும் நம்ம கை வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது மட்டும் நம்ம க்ளீன் பண்ணி ராடில் பாருங்கள், ராடில் கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு வந்து இது இல்லை. அப்போ இதில் வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சோண்டு வேசியன் போடுறோம். கொஞ்சம் இதில் ஸ்பாஞ்சில் ஆயில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வச்சதுக்கப்புறம் வித்தியாசம் தெரியும். அதே லைட்டாக திருப்பி விட்டுட்டு அதுலேயும் கொஞ்சம் ஆயில் வைங்க. இப்போ இதை வந்து நம்ம இந்த இதில் ஸ்க்ரூ போடணும். இதை வந்து நம்ம உள்ளே ஏற்றிக்கலாம். உள்ளே ஏற்றிட்டு கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். பொசிஷன் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து பொசிஷன் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதில் நம்ம ஸ்க்ரூ போட்டுற வேண்டியதான். அந்த சற்று இவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது. டஸ்ட்டை ஃபுல்லாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிட வேண்டியதான். க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். நட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். நம்ம எல்லாம் நட்டு வச்சுருக்கோம் பார்த்திங்களா? நட்டை ஃபுல்லாக நம்ம போட்டு டைட் பண்ணிட வேண்டியதான். இதை வந்து ஃபுல்லாக நோட்டிக்கோங்க. நோட்டிட்டு இது பவர் ஃபுல்லாக ஆஃபில் இருக்கும்போது மட்டும் தான் இது செய்யணும். பவர் எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக நம்ம ஆஃபில் வச்சுருக்கோம். பண்ணியாச்சு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதோட கேப்பையும் மட்டும் தான் நம்ம போடணும். இப்போ இதோட கேப்பை போட்டுடலாம். இப்போ இந்த கேப்பையும் போடுறோம். நம்ம இந்த கேப்பை போட்டோம். இப்போ இந்த கேப்பையும் போட்டுற போகிறோம். போட்டுட்டு இந்த ஃபினிஷிங் இதை மந்த்லி ஒன்ஸு இதை மாதிரி நம்ம தரவாக பண்ணணும். மிஷின் மெயின்டெனன்ஸு மந்த்லி ஒன்ஸ் இதை கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். பண்ணலை அப்படின்னா அப்புறம் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிற போது ஏதாவது ப்ராப்ளம் வரலாம். அதுக்கப்புறம் நம்ம கம்பல்சரியாக பண்ணி தான் ஆகும். அதனால் மந்த்லி 1 hour நம்ம இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க.